அதே மாதிரி இன்றைக்கான மோட்டிவேஷன் காப்பி என்னவென்றால் இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ஜாய் யுவர் ஓன் கம்பெனி. நீங்க எதுக்கு வேற ஒரு பாட்டு தேடுறீங்க? பி ஆர் ஓன் சியர் லீடர். நமக்கு நாமே அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் நான் எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி நீங்களும் அதை மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே உங்களுக்கு பெஸ்ட் கம்பெனி யார் அப்படின்னா நீங்க தான். ஓகேங்களா? உங்க கம்பெனிக்கு நீங்க பெஸ்டா தெரியாது, ஆனா உங்களுக்கு நீங்க தான் பெஸ்ட் கம்பெனி. ஓகே, நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸ்டேடியம் வச்சு இது செம்ம ஹாட் வச்சு பி ஆர் ஓன் சியர் லீடர். நமக்கு நாமே அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் நான் எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி நீங்களும் அதை மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே உங்களுக்கு பெஸ்ட் கம்பெனி யார் அப்படின்னா நீங்க தான். ஓகேங்களா? உங்க கம்பெனிக்கு நீங்க பெஸ்டா தெரியாது, ஆனா உங்களுக்கு நீங்க தான் பெஸ்ட் கம்பெனி. ஓகே, நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸ்டேடியம் வச்சு இது செம்ம ஹாட் வச்சு